ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, என் பையனோட ஸ்கூலில் வந்து பேக்காஃப்னு ஒரு காம்படிஷன் நடந்தது. அதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்க குழந்தைங்க வந்துட்டு கேக்கோ இல்லை ஏதாச்சும் சேவரிஸ் இல்லை ஸ்வீட்ஸ் அந்த மாதிரி வந்துட்டு வீட்டில் பேக் பண்ணி கொண்டு வரலாம். நானும் என் பையனும் சேர்ந்து அன்றைக்கி ரெட் வெல்வெட் மஃபினை ட்ரை பண்ணோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக எங்கள் வீட்டோட குட்டி செஃப் வந்துட்டு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்றதை இப்போ எழுதிட்டுருக்காரு. அவர் எழுதி முடிச்சோடனே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு. இப்போ ஒரு வழியாக என்னென்ன தேவைன்னு எழுதியாச்சு. இப்போ அவரே உங்களுக்கு சொல்லுவார் என்னென்ன எழுதியிருக்காருன்னு. Flour, baking soda, baking powder, oil, milk, soda, food color. இது எதுக்காக இது செய்கிற லட்சத்மா? Because எங்கள் ஸ்கூலில் in the school I'm doing Bakeoff. Okay. Bye. High five. ஆக்சுவலாக ஜென்ரலாக ஒரு மஃபின் பண்ணுறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் ஆகுதுன்னா நம்ம வீடியோ எடுத்துகிட்டு பண்ணல அது வந்து ஒரு 30 மினிட்ஸ் ஆகும். ஆனால் இந்த மாதிரி குழந்தைங்கள வச்சுட்டு பண்ணுறப்ப கண்டிப்பாக 1 மணி நேரம் ஆகுது. அந்தளவுக்கு ஸ்லோவாக கேள்வி மேலே கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. இப்போ வாங்க என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்றதை பார்த்துடலாம். நான் இங்கே 1.5 கப் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். 3 ஸ்பூன் கொக்கோ பவுடர், 3/4 கப் பால் எடுத்து வச்சுருக்கேன், 3/4 கப் சர்க்கரை, 3/4 கப் ஆயில், 1 முட்டை, 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடரும் 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடாவும் எடுத்து வச்சுருக்கேன். கூட ஃபுட் கலரும் எடுத்து வச்சுருக்கேன். மஃபின் செய்கிறது ரொம்ப சிம்பிளான ஒரு வேலை தாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் மஃபினுக்கு தேவையான ஒரு முட்டையை எடுத்து உடச்சி ஊற்றிட்டு ஒரு 1 மினிட் நல்லா அதை ஃப்ராத்தியாக வர அளவுக்கு பீட் பண்ணிக்கிறேன். நம்ம எந்த பேக்கிங் ஐட்டம்ஸ்க்கும் முட்டை சேர்க்கல, அதை நல்லா பீட் பண்ணால் தான் அந்த எக் ஸ்மெல் இருக்காது. இல்லைன்னா நம்ம பேக் பண்ணி முடிச்சோன்னா எக்கோட ஸ்மெல் வரும். அதனால் இங்கே நான் ஒரு 1 மினிட் நல்லா அந்த எக்கு ஃப்ராத்தியாக வர அளவுக்கு பீட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எக்கு சாப்பிட மாட்டிங்கன்னா கூட வந்துட்டு ஒரு 1/2 கப் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து முட்டையை நல்லா நம்ம ஃப்ராத்தியாக வர அளவுக்கு பீட் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சுருக்க 3/4 கப் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான ஆயிலை சேர்த்துக்கலாம். ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு பட்டர் கூட சேர்த்துக்கலாம். அது உங்களோட ஆப்ஷன் தான். இப்போ நான் 3/4 கப் ஆயில் உள்ளே சேர்த்துட்டு கூடவே எடுத்து வச்சுருக்க 3/4 கப் சர்க்கரையே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகிற அளவுக்கு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் பண்ணையில் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும், ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்கள வச்சு. இப்போ நான் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கூடவே நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்தேன். அதை காட்டுறதுக்கு மறந்துட்டேன். இப்போ சைடில் அங்கங்கே இருக்கிறதுனால அதெல்லாம் ஸ்க்ரேப் பண்ணி உள்ளே தள்ளிட்டு திரும்ப நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சேர்த்த சுகரெல்லாம் ஓரளவுக்கு மெல்ட் ஆகிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு நம்ம சேர்த்த சுகரெல்லாம் மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த டெக்ஸ்சரே உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க 3/4 கப்பு பாலில் வந்துட்டு நான் கொஞ்சமாக சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கு பீட்டர் யூஸ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட விஸ்க் இருந்தால் அதை வச்சு கூட நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு சல்லடை எடுத்து வச்சுட்டு அதில் வந்துட்டு 3 ஸ்பூன் வந்துட்டு நான் கொக்கோ பவுடர் எடுத்து வச்சுருக்கேன், சும்மா ஒரு சாக்லேட் ஃப்ளேவருக்காக. அது கூட 1.5 கப் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சாக்லேட் ஃப்ளேவர் வேணான்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா கொக்கோ பவுடரை விட்டுறலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க 1.5 கப் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா சலிச்சு சேர்த்துக்கலாம். கூடவே எடுத்து வச்சுருக்க 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா சலிச்சு சேர்த்துக்கோங்க. சலிச்சு சேர்த்தா தான் கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், இல்லைன்னா அங்கங்கே லம்ப்ஸாக இருக்கும். அதனால் நல்லா சலிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ சலிச்சு எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நல்லா சாஃப்டாக எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ரொம்ப ஹார்டாக மிக்ஸ் பண்ணிட்டோன்னா கேக் வந்து நம்மளுக்கு ரொம்ப ப்ளஃபியாக வராது. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா சாஃப்டாக. ஆக்சுவலாக நான் முன்னாடியே அந்த கலர் சேர்க்குறதுக்கு மறந்துட்டேன். நம்ம வெட் இன்க்ரீடியன்ட் சேர்த்தப்பே நம்ம வந்துட்டு அந்த கலரும் சேர்த்துக்கலாம். நான் மறந்ததுனால இந்த ஸ்டேஜில் நான் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த சைடில் வந்துட்டு நான் அவனை வந்துட்டு 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம மஃபின்ஸ்க்கு தேவையான பேட்டர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடில் நான் மஃபின் ட்ரே எடுத்து உள்ளே பேப்பர் கப்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன்.
நம்ம பேட்டர் ஊற்றுறதுக்கு. நான் எடுத்துக்கிட்ட மைதா மாவில் இன்றைக்கி வந்துட்டு 10 மஃபின் வந்தது கரெக்டாக. இப்போ எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பல டிஸ்கஷனுக்கு அப்புறம் வந்துட்டு நம்மளோட லிட்டில் செஃப் இப்படி தான் அரேஞ்ச் பண்ணணும்னு ஒரு வழியாக அரேஞ்ச் பண்ணிட்டாரு ட்ரேயை. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பேட்டரில் வந்துட்டு கரெக்டாக எல்லா கப்ஸ்லேயும் வந்துட்டு ஈக்குவல் அமௌண்ட் இருக்க மாதிரி நம்ம பேட்டர் ஃபில் பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக வேகும். நான் இன்றைக்கி எல்லாத்துலேயுமே 2 கரண்டி இருக்க மாதிரி மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம ஒரு 3/4 வாசி சேர்த்தாலே போதும். அது வந்து நல்லா ப்ளஃபியாக வர்றப்ப நம்மளுக்கு நிறைஞ்சு வந்துடும். இப்போ லைட்டாக இதை டேப் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு அவனில் வச்சிடலாம். இப்போ நான் வந்து ப்ரீ ஹீட்டான அவனில் உள்ளே வைக்க போகிறேன். இப்போ வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் தான் ஆச்சு. அதுக்குள்ளே எனக்கு ரெடி ஆயிடுச்சு. என்னோடய அவனில் வச்சுட்டு 20 மினிட்ஸ் டைமர் செட் பண்ணிட்டேன் நான். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக பொஸ்ஸுன்னு பொங்கி வருதுன்னு. இப்போ ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் ரெடி ஆயிடுச்சான்னு அவனை ஓப்பன் பண்ணி ஒரு ஸ்குவேஸ் வச்சு குத்தி பார்த்தா தெரிஞ்சிடும் நம்மளுக்கு மஃபின்ஸ் ரெடி ஆயிடுச்சா இல்லையான்ட்டு. எனக்கு 20 மினிட்ஸ்லேயே சூப்பராக வந்திருந்தது. இப்போ நான் உங்களுக்கு குத்தி காமிக்கிறேன் பாருங்கள். சுத்தமாக ஒட்டவே இல்லை. உண்மையிலே சொல்கிறேன், செம்ம சூப்பராக வந்திருந்தது அன்னைக்கு மஃபின்ஸ். ஆக்சுவலாக அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக ரெட் கலரில் வேணும்னா நீங்கள் கொக்கோ பவுடர் சேர்க்காதீங்க. கொக்கோ பவுடர் சேர்த்ததுனால தான் கொஞ்சம் கலர் வந்துட்டு ப்ரௌனிஷ் ஒரு ரெட்டிஷாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த லிட்டில் ரெட் கலரில் இருக்குது, லைட் ரெட்டில். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு தனியாக ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை வீட்டுக்கு வச்சுக்கலான்னு இருக்கேன். கரெக்டாக நான் சொன்ன மாதிரி 10 மஃபின்ஸ் இருந்தது. அதை 5 வந்து ஸ்கூலுக்கும் 5 வந்துட்டு வீட்டுக்கும் வச்சாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மஃபின் செம்ம டேஸ்டியாக இருந்தது. இப்போ அடுத்த நாள் வந்துட்டு என்னோடய சின்ன பையனுக்கு நான் ஃபுட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கான சில ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் ப்ளூபெர்ரி, கொஞ்சம் ஆர்கானிக் பனானாஸ், கொஞ்சம் அவகேடோஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். குழந்தைங்களுக்கு அவகேடோஸ் ரொம்ப நல்லது. நான் இப்போ வந்துட்டு ரைஸ் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஜஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன். ஃப்ரூட்ஸ், கேரட் அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் தான் கொடுத்துட்ருக்கேன். இன்னும் வந்து ரைஸாக கொடுக்க ஆரம்பிக்கல நான். இப்போ வந்து இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் அவகேடோவும் கொஞ்சம் ஹாட் வாட்டரும் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு நாள் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுத்தேன் மார்னிங். அடுத்த நாள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக ஜஸ்ட்டு பீஸ் மட்டும் கொடுக்கலான்னு கொஞ்சமாக சுடு தண்ணி எடுத்து அதை நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா தான் தண்ணியை வடித்து அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த தண்ணியை தான் குடிக்கிறதுக்கும் கொடுக்கணும். அதனால் கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சு அதில் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் பீஸ் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். நல்லா அந்த பீஸ் வேகிற அளவுக்கு வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட பீஸ் ஓரளவுக்கு வந்துருச்சு. இப்போ தனியாக அந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து மிக்ஸி ஜாரில் கொடுத்து லைட்டாக ஒரு சுற்றிக்கிறேன். ஜென்ரலாக வந்துட்டு நான் முடிஞ்ச அளவுக்கு ஸ்பூன்லேயோ இல்லை பொட்டேட்டோ மேஷர்லேயோ மேஷ் பண்ணிடுவேன். இந்த பீஸுன்றதுனால அதோட ஸ்கின் வந்து ஒரு மாதிரி தரலாக நிற்கும். அதனால் நான் மிக்சியில் கொடுத்து ஒரு சுற்றி எடுத்துக்கிறேன். இப்போ நான் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன் கூட. ஜஸ்ட் ஒரு சின்ன பிஞ்ச் அவ்வளோதான் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் அதுதான் கொடுத்தேன். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு குட்டி கேரட் எடுத்து அதை கட் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 2-3 விசில் விட்டு பொட்டேட்டோ மேஷர் வச்சு மேஷ் பண்ணி அதை தான் கொடுத்தேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி 5 months பேபிக்கு என்ன கொடுக்கணுன்ற ஐடியாஸ் வேணும்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் என்ன கொடுக்குறேன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.